ஒரு சக மனுஷனை எப்படி மதிக்கணுன்றதுக்கு உதாரணமா சைபராபாத் அப்படின்னு அழைக்கப்படுறவங்க அவங்களுடைய இணையதளத்துல இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. குறிப்பா ஒரு பெண்மணி குறுக்க ஒரு கட்டை இருக்கு, அந்த கட்டையை கிராஸ் பண்ணி போறாங்க. கூடவே ஒரு நாய்க்குட்டியும் வந்துகிட்டு இருக்கு. எதிர்க்க ஒரு பார்வை இல்லாதவர் தட்டி தட்டி வந்துகிட்டு இருக்காரு. அந்த பெண்மணி அந்த நபரை கிராஸ் பண்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய முகத்துக்கு முன்னாடி கையை வச்சு அசைச்சிட்டு போறாங்க. அதாவது பார்வை இல்லைன்றதை ரிஜிஸ்டர் பண்றதுக்காக. இது ஒரு ஸ்கிரிப்டட் வீடியோன்றது பார்க்கும்போதே தெரியுது. ஹியூமனிட்டிக்காக ஒரு சக மனுஷனை எப்படி மதிக்கணும்ன்றதுக்காக ஒரு வீடியோவை போட்டிருக்காங்க. அவங்க அப்படி கிராஸ் பண்ணி போன பிறகு அங்க இருக்கக்கூடிய அந்த நாய்க்குட்டி தபதவன் முன்னாடி போனது 2 ஸ்டெப் பின்னாடி வந்து குறுக்க இருக்கக்கூடிய அந்த கட்டையை கவ்வி தூக்கிட்டு போயிட்டு ஓரமா போடுது. சக மனுஷனை மதிக்க கத்துக்கோங்க. பார்வையில்லாத அந்த நபர் கால் தடுக்கி கீழே விழுந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்ற விஷயத்த இங்க இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு தோணுது இல்ல, அதுதான் அந்த நாய்க்குமே தோணி இருக்கு. உடனே அந்த நாய் அந்த கட்டையை கவ்வி கொண்டு போய் போடுது. இதுக்கு அவர் என்ன கேப்ஷன் போட்டிருக்காருன்னா, ஹியூமனிட்டி தான் ஃபர்ஸ்ட். It is the help we give to the fellow human beings that keep us at a high level. We welcome guests coming to the city from other places. Let them provide appropriate support அப்படின்னு போட்டிருக்காங்க. சொல்ல வருது, சக மனுஷனை நாங்க மதிப்போம். எங்க ஊருக்கு வந்தீங்கன்னா நாங்க எப்பவுமே அவங்கள சப்போர்ட் பண்ணி நல்லபடியா கவனிச்சுப்போம். நம்ம மக்கள் எல்லாருமே அன்பை பரிமாறணும்ன்ற விஷயத்த குறிப்பிட்டிருக்காங்க. ஹியூமனிட்டி ஃபர்ஸ்ட் அப்படின்ற ஹேஷ்டேகோட இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணிருக்காங்க. 2003 ஹைதராபாத் போலீஸால உருவாக்கப்பட்டதுதான் சைபராபாத் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ தெலுங்கானால இருக்கக்கூடிய போலீஸார் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சக மனுஷங்களை மதிக்கணும், நம்ம ஊருக்கு வந்தீங்கன்னா நல்லபடியா நாங்க பார்த்துப்போம். ஸோ ஹியூமனிட்டி ரொம்ப முக்கியன்றத ஆணித்தனமா பதிவு பண்ணப்பட்ட இந்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகவும் ஷேர் ஆயிட்டு இருக்கு. இந்த தகவலை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றதை தினேஷாகி என் கூட கமெண்ட்ல தெரிவிங்க. மறக்காம நம்ம சேனலுடைய சம்பளத்தை பண்ணுங்க. அதை லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. மூன்றாம் உலகப் போர் வருவதற்கான சாத்தியம் ஒரு 30 வருட காலங்களுக்குள்ள இருக்கு. 2ஆம் உலகப் போருக்கு அப்புறம் 2 துருவங்களா உலகம் நிற்குது. ஒன்று அமெரிக்கா, ஒன்று சோவியத் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய ரஷ்யா. அந்த காலகட்டங்கள்லேருந்து இன்னைய வரைக்கும் ஒரு 5 வருடமான்னு வச்சுக்கலாம். 2015-16 வரைக்கும் உலகத்தோட நம்பர் 1 சக்தி அப்படின்றது அமெரிக்கா. 50 அரசாங்கங்கள் கவுந்திருக்கு அமெரிக்காவால். அப்போ அது என்ன காமிக்குது, உலகத்தோட எந்த நாட்டோட அரசாங்கத்தையும் அவங்களால கவுக்க முடியும். இராணுவ ரீதியாவோ இல்லை உளவு அமைப்புகளை வைத்தோ அந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அஃபிஷியல் ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சேஞ்ச் அப்படின்றது ஒரு 50 நாடுகள் நடந்தது. நீங்கள் சதாம் ஹுசேன் எடுங்க, கடாஃபி எடுங்க. அமெரிக்காவுக்கு காம்படிஷனாக வரக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு இன்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சைனா.